ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மாரல் மக்கள் சேனல். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து டாப் 5 சீரீஸ் அப்படின்ற ஒரு சீரீஸை இன்றைக்கி நம்ம ஆரம்பித்து வச்சுருக்கோம். ஸோ இது என்னென்னா 5 டாப் 5 மார்வலில் இருக்க ஒரு பெஸ்ட் மூமெண்ட்ஸை வந்து நம்ம இதில் வந்து குறிப்பிட்டு சொல்லுவோம். ஸோ இதுக்கு உங்களுக்கு எந்த மூமெண்ட்ஸ்லாம் வேணுன்றதை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். ஸோ அதை நான் வந்து அடுத்த வீடியோவில் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். ஸோ இது வந்து வீக்லி வெனஸ்டே இந்த வீடியோ வரும். கண்டிப்பாக நான் கொடுக்க ட்ரை பண்ணுவேன். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஸோ இந்த வீக்கே வாண்டா விஷன் வீக்ஸ் ஆச்சு. ஸோ அதனால் நம்ம வாண்டாவோட டாப் 5 பவர்ஃபுல் மூமெண்ட்ஸ் இன் MCU அந்த வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மாரல் மக்கள் சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கனை டான்னு ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் போட்டோன்னு நோட்டிஃபிகேஷன் டான்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோவை ஆரம்பிக்கலாம். ஃபிஃப்த்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாண்டா வந்து அவங்களோட தம்பி, அதாவது நம்ம பியட்ராஃப் வந்து இறந்து போகிற அந்த சீனில் வந்து அவங்களோட எமோஷ்னலோட அவங்களோட பவரே அவங்கள அறியாமல் அதை வந்து ரிலீஃப் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, அவங்களுக்கே தெரியாது இப்படி ஒரு பவர் வர்றது. அவங்க ஜஸ்ட்டு ஃபீல் பண்ணி அவங்க வந்து கத்தியிருப்பாங்க. அந்த ஒரு பவரே தாறுமாறாக அங்கே இருக்க எல்லா அல்ட்ரானோட பாட் ரோபோட்ஸ் எல்லாத்தையுமே அழித்து சுத்தபடியே தூளாக ஆக்கியிருக்கோம். நம்ம தேனஸ் ஸ்னாப் பண்ணால் எப்படி பொடி ஆகிட்டாங்களோ அது மாதிரி போயிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாமலே இதெல்லாம் நடக்குதுன்னா, அவங்களுக்கு தெரிஞ்சு நடந்துச்சுன்னா வேறு லெவலாக இருக்கும். ஸோ அதை தான் இந்த ஒரு சீனில் தாறுமாறாக இன்டென்ஸாக கொடுக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. நம்ம பியட்ராஃப் தான் நம்ம குயிக் சில்வர் வந்து அல்ட்ரானால் சுட்டு கொண்டதுக்கப்புறம் நம்ம வாண்டா வந்து ஸோ அவங்களோட ரொம்பவே எமோஷ்னல் அண்ட் மேடியாக ஆயிடுவாங்க. ஸோ அதனால அவங்களுக்கு வெளியே வந்து அந்த பவர் வந்து டாப் 5ல் இருக்குது. நான் நிறைய பேர் கேட்கலாம், ஏன்டா இது நல்லா பவர்ஃபுல்லான சீன் தானே, இது ஏன் டாப் 5க்கு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அவங்களுக்கு அறியாமல் வந்த பவர்ஸ் தான். அவங்க தெரிஞ்சு யூஸ் பண்ண பவர்ஸ் இல்லை, அவங்களே அறியாமல் இது வெளியே வந்த பவர்ஸ் தான் இது. ஸோ டாப் 4ல் வந்து என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான் மூவியில் நம்ம டோனி ஸ்டார்க் அவரை வந்து நம்ம வாண்டா வந்து ஸ்டார்டிங் சீனில் வந்து ஒரு மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நம்ம டோனி ஸ்டார்க் கூட ஒரு சின்ன ட்ரீமுக்கு போயிட்டு வருவார். ஸோ அதுதான் டாப் 4ல் இருக்குது. அது வந்து சூப்பராக இருக்கும். ஓப்பனிங்கில் அந்த ஒரு சீனுக்கு அப்புறம் தான் நம்ம அவெஞ்சர்ஸ் ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்னு சொல்லிட்டு டைட்டிலே வரும். சூப்பராக இருக்கும். நம்ம வாண்டா வந்து நம்ம டோனி ஸ்டார்க்கோட மைண்டில் வந்து ஒரு கலக்கத்தை க்ரியேட் பண்ணி அவரோட பயம் என்ன, அவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து நம்ம வாண்டா தெரிஞ்சுக்குவாங்க. ரீசெண்டாக பார்த்திங்கன்னா நம்ம வாண்டா வந்து நம்ம டோனி ஸ்டார்க்கை பிடிக்காது. பிகாஸ் அவரோட அந்த ஒரு இண்டஸ்ட்ரியில் உருவான ஒரு பாம்ஸ்னால தான் அவங்களோட ஃபேமிலியே அழிஞ்சது, அவங்களோட குடும்பமே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அந்த ஏஜ் ஆஃப் அல்ட்ரான்லேயே நம்ம வாண்டா வந்து டோனி ஸ்டார்க் மேலே கோவமாக பேசியிருப்பாங்க. பட் இந்த ஒரு சீனில் நம்ம வாண்டா வந்து நம்ம டோனி ஸ்டார்க்கை பார்த்து அப்படியே ஆச்சரியப்பட்டு ஒரு மாதிரி அவரை பார்த்து சிரிச்சுக்கிட்டு ஸ்பெஷாலிட்டிக்காக அவரை வந்து பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பிகாஸ் அவரோட அந்த ஒரு மைண்ட் வந்து அந்த அளவு போயிருக்குன்றது தான் இதில் ஒரு உண்மையான விஷயம். நம்ம வாண்டா வந்து அதாவது நம்ம டோனி ஸ்டார்க்கு வந்து என்ன தான் நினச்சாலும் அந்த அவெஞ்சர்ஸ் எண்ட் கேமுக்கும் சில லீடு கிடச்சது இந்த ஒரு செட் ஆஃப் கிளிப்பில் தான். பிகாஸ் நம்ம ஹல்க்லேருந்து எல்லாருமே அந்த எண்ட் கேமில் அடி வாங்கின எல்லாருமே விழுந்துருப்பாங்க. ஸோ நம்ம வாண்டாவில் லைட்டாக இந்த மாதிரி டீசிங்கும் பண்ண முடியும் அவங்க மைண்ட் கண்ட்ரோலை வச்சு அப்படின்றத வந்து இல்லை லைட்டாக அவங்களோட இன்டென்ஸான பவர் வந்து காமிச்சிருப்பாங்க. ஸோ தேர்டு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாண்டா வந்து எல்லாரையுமே போட்டு தாறுமாறாக மைண்ட் ப்ளே பண்ணுவாங்க. புரியாமல் சொல்லணும்னா, நம்ம கேப்டன் அமெரிக்கா, பிளாக் விடோ அண்டு தோர், நெக்ஸ்ட்டு நம்ம ஹல்கை கூட நம்ம வாண்டா வந்து இந்த மாதிரி மைண்ட் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ ஏஜ் ஆஃப் அல்ட்ரானில் எல்லாருமே ஒவ்வொரு விதமான டைமென்ஷனுக்கு போய் அவங்க வந்து மாட்டிக்குவாங்க. அவங்களோட பாஸ்ட் இல்லை அவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம், அவங்களோட கனவு அப்படின்ற அந்த ஒவ்வொரு விஷயத்தில் அவங்க போய் மாட்டிக்குவாங்க. ஸோ நம்ம கேப்டன் அமெரிக்கா நம்ம பெகியை வந்து பார்க்குற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அதே மாதிரி நம்ம வாண்டா வந்து அவங்களோட அந்த ஒரு ரெட் ரூமுக்கு போகிற மாதிரி செட் ஆஃப் சீன் வரும். ஸோ இந்த மாதிரி அவங்களோட மைண்டுக்குள்ளே இருக்க இன்டென்ஸான ஒரு விஷயத்தை கிளறதுக்கும் அவங்கள ஒன்றுமே இல்லாமல் கொஞ்ச நேரத்துக்கு அவங்கள செல்லாக சாக்கிற மாதிரி அவங்கள வந்து ஆக்குறதுக்கும் நம்ம வாண்டாட்ட பவர் இருக்கிறதா அந்த ஒரு சீனில் வந்து காமிச்சிருப்பாங்க. அவங்களோட பவர் என்னன்றதை வந்து இதில் மெயினாக காமிச்சிருப்பாங்க. பிகாஸ் அவங்க வந்து எல்லாரோட மைண்டையும் கண்ட்ரோல் பண்ணி எல்லாரையுமே சந்து பொந்தில் அலைய விட்டுட்ருப்பாங்க. ஸோ இதுதான்
டாப் 3. ஸோ டாப் 2ல் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வார் மூவியில் நம்ம விஷனை வந்து நம்ம வாண்டை வந்து கொல்லுவாங்க. அவங்களோட பவரை யூஸ் பண்ணி அவரோட அந்த மைண்ட் ஸ்டோனை வந்து அழிக்கிறது தான் அவங்களோட ஒரு குறிக்கோளாக இருக்கும். பிகாஸ் நம்ம தேனஸ் வந்து வந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அதனால் நம்ம வாண்டை வந்து அவங்களால முடிஞ்ச அளவு பவரை யூஸ் பண்ணி அந்த கல்லை உடைக்கலான்னு பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் நம்ம தேனஸும் கிட்ட வந்துடுவார். ஸோ அதனால் ஒரு கையில் விஷனோட மைண்ட் ஸ்டோனை உடச்சிக்கிட்டே இன்னொரு கையால் நம்ம தேனஸோட 5 ஸ்டோன்ஸ் இருக்கும். 6 ஸ்டோன்ஸ் எடுக்கணும். பட் அவர்கிட்ட 5 ஸ்டோன் இருக்கும். டைம் ஸ்டோன், டெசராக்டோட அந்த டெசராக்ட் ஸ்டோன் இருக்கும், தென் சோல் ஸ்டோன் இருக்கும். இந்த மாதிரி நிறையா ஸ்டோன் வச்சுருக்காரு. பட் அந்த 5 ஸ்டோனையும் யூஸ் பண்ணி பவர் ஸ்டோன்லாம் வச்சு யூஸ் பண்ணுறாரு. பட் நம்ம வாண்டாவோட அந்த ஒரு கையால் வர அந்த இது வச்சே நம்ம தேனஸால் கிட்ட வர முடியல. அந்தெல்லாம் நம்ம வாண்டாவோட பவர் இன்டென்ஸாக அந்த இடத்துல வந்து கொடுத்துருப்பாங்க, தேனஸ் கிட்ட வந்துடக்கூடாதுன்னு. ஸோ இது வந்து வெரி வெரி இன்டென்சிவான ஒரு சீன் கூட சொல்லலாம், பெஸ்ட்டு மொமெண்ட்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் இது வந்து டாப் 2ல் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ டாப் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அவெஞ்சர்ஸ் எண்ட் கேம் மூவியில் வந்து நம்ம தேனஸ் வந்து தாறு மாறாக போட்டு தெருக்கி விட்டுருப்பாங்க நம்ம வாண்டா. அவங்க வந்து கிட்டத்தட்ட சொல்லலாம், அவங்களுக்கு வந்து அது ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஒரு 30 மினிட்ஸ்க்குள்ளே தான் அவங்க வந்து போயிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்டு. அப்போது நம்ம ரியல் அவெஞ்சர்ஸ்க்குலாம் அது வந்து 5 இயர்ஸாக இருந்தாலும் நம்ம வாண்டாவுக்கு வந்து அது ஜஸ்ட் ஒரு ½ அன் ஹவர் தான், ½ அன் ஹவர் 20 மினிட்ஸ் மாதிரி தான். அப்போ அவங்களுக்கு அந்த எமோஷ்னல் இன்னும் அப்படியே இருக்குது. பிகாஸ் அவங்களுக்கு வந்து இப்போ தான் ரீசெண்டாக ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு முன்னாடி தான் விஷன் செத்து போனா அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தில் தான் வந்திருக்காங்க. அப்போ திரும்பி தேனஸை பார்க்கும்போது செம்ம கடுப்பாகி என்கிட்ட எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டா அப்படின்னு சொல்லி நம்ம தேனஸோட கத்தியும் அந்த ஸ்வாடை உடைச்சதும் இல்லாமல் நம்ம தேனஸோட அவர் போட்டிருக்க அந்த ஆர்மர் அப்லேருந்து எல்லாத்தையுமே கழட்டி வீசி சும்மா தெருக்கி விட்டுருப்பாங்க. கொஞ்சம் டைம் கிடச்சிருந்தா நம்ம தேனஸ் காலி. நல்ல வேளை அவர் டெக்னிக்காக மூவ் பண்ணி எப்படியோ அந்த ஃபயர் ரெயின் வந்து பொழிய வச்சு நம்ம தேனஸ் வந்து கொஞ்ச நேரத்தில் எஸ்கேப் ஆகிருப்பார். இல்லைன்னா நம்ம தேனஸ் வந்து ஆள் காலி அங்கேயே போட்டு தள்ளியிருப்பாங்க நம்ம வாண்டா. ஸோ இன்டென்சிவான இந்த ஒரு மொமெண்ட் தான் நம்ம வாண்டாவோட பவரை வந்து ஃபுல்லாக அவங்களோட பவர் என்ன அப்படின்றத வந்து நமக்கு MCUவில் வெளியே காமிச்சது. பிகாஸ் இதுவரையும் அவங்க கண்ணில் வந்து அந்த ரெட் ஸ்பாட்டாக நம்ம வந்து வாண்டாவை பார்த்ததே இல்லை. அந்த ஒரு அவெஞ்சர்ஸ் எண்ட் கேமில் மட்டும்தான் அவங்களோட கண் அப்படியே செவந்து அவங்களோட மொத்த இன்டென்சிவான பவரையும் காட்டுறதை வந்து நம்ம பார்த்துருப்போம். ஸோ அந்த இன்டென்சிவான பவரை வச்சு தான் இப்போ இவங்க வந்து இந்த வாண்டா விஷன் அந்த ஒரு சீரீஸில் வந்து அவங்க வந்து அந்த ஹெக்ஸை உருவாக்குறதா இருக்கட்டும், அவங்களோட பவர் யூஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஈவில் மாதிரியே அவங்க வந்து இப்போது போயிட்டுருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரில. ஸோ இந்த டாப் 5 லிஸ்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களோட டாப் 5 லிஸ்ட் என்ன அப்படின்றதையும் மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அந்த வீடியோ நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம மார்வல் மக்கள் சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கனை டான்னு ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோஸ் போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். வரைக்கும் பீஸ் அவுட் அண்ட் ஸ்டே சேஃப் கைஸ்.